Hi guys, welcome back to Trending Vines. நம்ம சேனலில் எனக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா மாதுளப்பழத்தில் இருக்க சிறப்புகள் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மாதுளை பழம் வந்துட்டு சுமார் 5000 வருஷத்துக்கு முன்னாடி ஈரான், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தானில் வந்துட்டு பயிரிடப்பட்ட பழமாகவும் இதோட தாயகம் வந்துட்டு என்ன ஈரானாகவும் சொல்கிறாங்க. மாதுளை பழம் வந்துட்டு என்ன தமிழில் வந்துட்டு பல்வேறு பெயரை வச்சு சொல்கிறாங்க. தடிமா, பீஸாப்புறம் போன்றவை வந்துட்டு சொல்கிறாங்க. வெப்ப இடைவெளத்தில் வந்துட்டு அதிகமாக வளரக்கூடிய ஒரு பழமாகவும் இது 3 ரகம் உடைய பழமாகவும் இருக்குது. இது என்னென்ன ரகம்னா இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு என்று 3 வகை வந்துட்டு பிரிக்கிறாங்க. இது சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு வந்துட்டு என்னென்ன நன்மைகள் ஏற்படுன்னு பார்க்கலாம். மாதுளை பழத்தில் வந்துட்டு அதிகளவு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிற காரணத்தையோ இந்த பழங்களின் விதைகள் வந்துட்டு என்னென்னா சிவப்பு நிறத்தில் இருக்குது. இந்த சிவப்பு நிறத்திற்கு காரணமான ஆன்டி ஆக்சிடென்ட் பாலிஃபீனால் வந்துட்டு அதிகளவு மாதுளையில் இருக்கிறனால செல்களில் ஏற்படும் பழுதுகளை வந்துட்டு சரி செய்ய பயன்படுது. அப்புறம் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் மட்டும் இல்லாமல் விட்டமின் சி வந்துட்டு என்னென்னா அதிகளவு 40% வந்துட்டு விட்டமின் சி மாதுளை பழத்தில் வந்துட்டு காணப்படுது. அப்புறம் கேன்சர் போன்ற ஒரு ஆய்வில் தான் கண்டறியப்பட்டாங்க. ப்ரொஜெஸ்டேஸ் கேன்சருக்கு ஒரு மருத்துவ நிவாரணி பழமாக வந்துட்டு என்னென்னா மாதுளை பழம் பயன்படுத்தப்படுது. இதற்கு காரணம் அதில் உள்ள எல்சிமிக் அமிலம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அல்சைமர் போன்ற நோயை வந்துட்டு சரி செய்ய வந்துட்டு இது ரொம்ப பயன்படுது. அப்புறம் வந்துட்டு வயிற்று பகுதியில் வந்துட்டு வீக்கம், செரிமான பிரச்சனை, குரோன்ஸ் நோய், பெருக்குடல் புண், குடல் வீக்கம் போன்றவை ஏற்பட்டும் போது நம்ம மாதுளை பழம் வந்துட்டு அதிக அளவு சாப்பிட்றதுனால ஆன்டி ஆக்சிடென்ட் உருவாக்கி இதை வந்துட்டு சரி செய்கிறது. அப்புறம் ஆஸ்டியோமலேசியா போன்ற நோய்களை வந்துட்டு சரி செய்யக்கூட இவை பயன்படுத்தப்படுகிறது. ஒருவர் மன அழுத்தத்தில் இருக்கும்போது அவங்க உடலில் வந்துட்டு நைட்ரிக் ஆசிட் வந்துட்டு அளவு குறையுது. அதனால நம்ம மாதுளை பழம் அதிக அளவு சாப்பிட்றதுனால நைட்ரிக் ஆசிட் வந்துட்டு அதிகரித்து உடலில் மன அழுத்தம் வந்துட்டு சீராக குறைகிறது. உடற்பயிற்சி வந்துட்டு செய்யும் போது ஒரு கைப்பிடி மாதுளை பழம் சாப்பிட்றதுனால உடலில் வந்துட்டு குருதியின் அளவு வந்துட்டு அதிகரித்து இதயத்தில் சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்துட்டு என்னென்னா குறைகிறது. அப்புறம் வெளிநாடு போன்ற இடங்களில் வந்துட்டு என்னென்னா குழந்தைகளுக்கு வந்துட்டு மாதுளை சிறப்பு தான் கொடுக்குறாங்க. ஏன்னா மூளையோட அமைப்பு திறன், அப்புறம் வந்துட்டு என்னென்னா மூளையின் மெமரி பவர் வந்துட்டு என்னென்னா அதிகமாக இருக்கும். அப்புறம் உடலில் தேவையற்ற கொழுப்புகள் வந்துட்டு என்னென்னா கரையிறதுக்கு மாதுளை பழம் ஜூஸ் வந்துட்டு அதிகளவு நம்ம குடித்துட்டு வரனால உடலில் இருக்க தேவையற்ற கொலஸ்ட்ரால் வந்துட்டு கம்மியாகுது. அப்புறம் 2ஆம் வகை இரத்த சர்க்கரையோட அளவு வந்துட்டு குறைக்க பயன்படுத்தப்படுது. இவ்வளோ நன்மைகள் இருந்தாலும் இதில் ஒரு சில சைடு எஃபெக்ட்ஸ் வந்துட்டு இந்த மாதுளை பழத்தில் இருக்குது. மாதுளை பழம் பொதுவாக வந்துட்டு என்ன ரத்தத்தோட அழுத்தத்தை வந்துட்டு குறைக்கும். ஸோ வந்துட்டு என்னென்னா லோ பிளட் ப்ரெஷர் இருக்க பேஷண்ட் வந்துட்டு மாதுளை பழத்தை எடுத்துக்கிறனால ரத்தத்தோட அழுத்தத்தை வந்துட்டு இன்னும் குறைக்கும். ஸோ வந்துட்டு என்னென்னா அவங்களுக்கு சிவியர் கண்டிஷனை தாண்டிடும். ஆனால் ஹை ப்ரெஷரில் இருக்கவங்க இதை வந்துட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு தேவையற்ற சரும அலர்ஜிகள் வந்துட்டு ஏற்பட இந்த மாதுளை பழம் வந்துட்டு காரணமாகிறது. அப்போ கர்ப்பகாலம், பாலூட்டு காலத்தில் வந்துட்டு மாதுளை பழம் வந்துட்டு சாப்பிடுவதை வந்துட்டு தவிர்க்கவும். அதே வந்துட்டு சர்ஜரி போன்ற நேரங்களில் 2 வாரத்துக்கு முன்கூட்டியாகவே மாதுளை பழம் வந்துட்டு சாப்பிடுவதை நிறுத்திக்கணும். ஏன்னா ரத்தத்தின் அழுத்தத்தை வந்துட்டு என்னென்னா அதிகரிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.